வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஏஜி ஃபுட் கோர்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து மட்டன் தால்ச்சா வித் சிக்கன் ஃப்ரை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஒரு குக்கரில் 150 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு 1/4 கிலோ மட்டன் எலும்பு துண்டு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சின்னதாக ஒரு தக்காளி அரிஞ்சு அதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ அது வேகிறதுக்குள்ள நம்ம சிக்கனை பரட்டி வச்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 2 டீஸ்பூன், கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன். இப்போ இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். ஒரு 15 மினிட்ஸ் போல் இருக்கட்டும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தால்ச்சாக்கு தேவையான காய்கறிகள்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இப்போ 2 கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வேணால் சின்னதாக கட் பண்ண வேணாம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாழைக்காய், உருளைக்கிழங்கு இந்த ஷேப்பில் கட் பண்ணி 2 உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். ஓகே, இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த குக்கரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதில் வந்துட்டு 3-4 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஏலக்காய், பட்டை, கிராம்பு போட்டு தாளிச்சிடலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதில் தக்காளி ஆட் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தக்காளி கரையிற அளவுக்கு வதக்கிடு. இப்போ இது கரையட்டும். ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து ஊற போட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 4 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். எப்போவுமே தால்ச்சாக்கு இந்த மாதிரி காம்போடு சேர்த்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். உருவி சேர்க்காதீங்க. இப்போ இதில் மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கலந்துக்கலாம். பொடி வகை சேர்க்கும் போது அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போல் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். டீஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூள் சேர்த்துருங்க. கடைசியாக 1 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா 2ஐயும் சேர்த்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இது 2 விசில் போல் எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா காய்கறிலாம் ரொம்ப வெந்துடும். இப்போ காய்கறி வேகிற டைமில் நம்ம சிக்கனை பொரிச்சு எடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்மளோட சூப்பரான கிறிஸ்பி சிக்கன் ரெடி. இப்போ இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இதில் லைம் எடுத்து புழிஞ்சு விட்ருங்க. இப்போ
காய்கறி வெந்துருச்சு. இது நம்ம ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். இப்போ இதை நம்ம மறுபடியும் ஸ்டவ்வில் ஏற்றி ஃபுல் சிம்மில் வச்சிடலாம். இது கூட முன்னாடி வேக வச்சிருந்த மட்டனையும் துவரம் பருப்பையும் சேர்த்துருவோம். இப்போ ஊற வச்சிருக்க அந்த புளியை வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் 2 கருவேப்பிலை கொட்டை சேர்த்துடலாம். இப்போ இதில் இந்த மாங்காய் துண்டை தோலோடு சேர்த்துடலாம். இதை முன்னாடியே சேர்த்துருந்தீங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும், கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்மளோட சூப்பரான தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.